வெல்கம் டு விகே ராயல் என்ஃபீல்ட் புல்லட் சர்வீஸ். பார்த்தீங்கன்னா இன்டர்செப்டார் வந்து நம்மகிட்ட பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சு ப்ரோ ஃப்ரண்ட்டு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தார் கஸ்டமரு. எடுத்துகிட்டு வாங்க ப்ரோ பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு எஃப்சிஎஸ் வந்து சுத்தமாக போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சர்வீஸ் கிட் வாங்கி போட்டு பிரேக் வந்து நம்ம ஏர்லாக் ரெடி பண்ணிட்டோம். guys keep supporting VK Royal Enfield Bullet Service. உங்கள் ராயல் என்ஃபீல்டு எதனா கம்ப்ளைண்ட் சர்வீஸ் எதாவது நம்ம கேரேஜை விசிட் பண்ணுங்கள்.